ரீசெண்டாக பெரவலூரில் இருக்க ஜாங்கோஸ் ரெஸ்டாரண்ட் போயிருந்தோம். அண்ட் இங்கே பீஸா, பர்கர், ஃப்ரைட் சிக்கன், புட்டிங் எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு மெக்சிகன் சிக்கன் ஸ்லைஸ் பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது செம்ம சீஸியாக சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அண்ட் சாஃப்ட் ட்ரிங்க் காம்போ ஆர்டர் பண்ணியிருந்தோம். நாங்கள் ரெகுலர் ஃப்ரைஸ் தான் ஆர்டர் பண்ணோம். நல்லா கிறிஸ்பியாக செம்ம பெருசாக இருந்தது. அண்ட் இதில் பெப்பர்லாம் தூவி கொடுத்துருந்தோம். அடுத்து ரெகுலர் ஃப்ரைட் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 80 rupees தான். 10+ பீசஸ் கொடுத்துருந்தாங்க. இது மசாலாவே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. டேஸ்ட் வைஸ் செம்ம சூப்பராக கிறிஸ்பியாக இருந்தது. அடுத்து மைனஸ் தந்தூரி சிக்கன் பர்கர் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதில் ஃபர்ஸ்ட் லேயர் பன், அதில் நிறைய மைனஸ் வச்சுருந்தாங்க. 2 ஸ்லைஸ் சீஸ், அப்புறம் ஃப்ரைட் சிக்கன் 2 பீஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் கோஸ் லீஃப், அப்புறம் பன்னை க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. மைனஸ் லெவல்ஸ் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் அடுத்து வந்து சிக்கன் விங்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆஸ் யூஷுவல் இதுவுமே செம்ம கிறிஸ்பியாக டேஸ்ட் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. KFC அளவுக்கு வந்து காசுனால் அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கடையில் ஃப்ரைட் சிக்கன் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக அண்ட் வர்த்தாக இருக்குது. அண்ட் மறக்காமல் லெட்ஸி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.